பட்டுன்னா பச்சை பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சை பாஸ் சில்க்ஸ். வெளிநாட்டில் மருத்துவம் சார்ந்த வேலை வாய்ப்புகள் மற்றும் பயிற்சிகளுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள் யார்கோட் இன்டர்நேஷனல். மழைக்கு பிந்தைய உணவு மற்றும் குடிநீர் விநியோகத்தில் அரசு பெரிய அளவில் தோற்று போய்விட்டது. கவர்மெண்ட் ஹஸ் ஃபெயில்டு மிசரபிளி. தமிழ்நாடு அரசு நிர்வாகம் கோட்டை விட்டு விட்டது. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஒரு சினிமாக்காரன் ஏதோ பேசிட்டான், அவனுக்கு உரிமை இல்லையா? இதைத்தான் நாங்கள் மோடியை எதிர்த்து பேசுறவங்களை சங்கிங்க அசிங்கப்படுத்துறாங்க. விஷாலு ஒரு வீடியோ போட்டாரு, சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இல்லையா? அது 7 தலைமுறை அவரை தோண்டி திட்டினா இதெல்லாம் உருப்புறதுக்கு வழியாது. இது என்ன தேனும் பாலும் ஓடுதா? நீங்க பேசின பேச்சுக்கும் களத்துல இருக்க நிலவரத்துக்கும் சம்பந்தமே இல்லையா சார்? 7 நாளா நாரி கிடக்குது சிட்டி. இதே மாதிரி எப்படி கன்டினியூ ஆகிக்கிட்டே இருக்க முடியும்? ஒவ்வொரு மலைக்கும் இந்த மாதிரி தான் பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணும். எடப்பாடி பீரியட்ல கூட, ஜெயலலிதா பீரியட்ல கூட அவங்க இப்படிலாம் வாய விடல. ஒரு சொட்டு தண்ணி தேங்காது, எவ்வளவு மழை வந்தாலும் தாங்கணும் எத்தனை மந்திரி பேசினாங்க. இப்ப எங்க போனாங்க எல்லாரும்? இது எவ்வளவு பெரிய தவறு. நீங்க தானே நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்க. ஒருவேளை நிஜமாவே தண்ணி தேங்காது, ஏன்னா நம்ம வாட்டர் ட்ரெயின்ஸ்லாம் நல்லா பண்ணிட்டோம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப கேவலமா இந்த விஷயத்தை அரசு கையாண்டு இருக்கிறது என்பதுதான் கள யதார்த்தம் எனும் பொழுது, வருத்தப்பட வேண்டிய உண்மை எனும் பொழுது, ஆட்சியாளர்கள் நோக்கி நாம் கேள்வி கேட்காமல் இருக்க முடியாது. நிறைய என்ஜிஓஸ் இருந்தாங்க வேலை செய்யறதுக்கு. இந்த தடவை அவங்களை என்கரேஜ் பண்ணலங்க. மீறி போனால் கட்சிக்காரன் அடிப்பான், ஏன்னா அவன் இப்போ கிரெடிட் எடுத்துட்டு போறான்னு. 4வது நாள் தானே முதலமைச்சர் சொல்றாரு, தன்னார்வலர்கள் விருப்பப்பட்டால் வந்து சேர்ந்து கொள்ளலாம். அது எப்படிங்க? அது மழை பெய்யும் போது கரண்ட்டை கட் பண்றதுன்றதெல்லாம் ரொம்ப ஓல்ட் டைப் ஆஃப் ஆட்டிடியூட். ஏன்னா பவர் கேபிள்ஸ் உள்ள போயிடும், தண்ணிக்குள்ள போயிடும். அந்த லெவலில் தான் உங்க பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. செந்தில் பாலாஜி அடிஷ்னலாக 2500 எம்ப்ளாயிஸ் டெம்பரரியா நம்ம நியமிக்கணும், ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கிளியர் பண்ணணும்னு ப்ரப்போசல் கொடுத்தப்ப அதை ஏத்துக்கல தங்கம் தென்னரசு. ஏன்னா ஆஸ் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அதை அவரால் செய்ய முடியும். ஆனா இன்னைக்கு பவர் மினிஸ்டரும் ஃபைனான்ஸ் மினிஸ்டரும் இருக்கும்போது அவரை இது கடிக்குது. விடியல் அரசு, திராவிட மாடல், திராவிடியன் ஸ்டாக்கு, ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காது, எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் மழை பெஞ்சாலும் 4000 கோடிக்கு திட்டம் தீட்டிட்டோம், இப்படியெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு சந்தி சிரிச்ச பிறகு ஊர் நாரின பிறகு நாங்க என்ன பண்றது? 50 சென்டிமீட்டர் பெஞ்சதுனா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. காது வரைக்கும் வாய் கிழிந்த இந்த பேச்சு தான் இந்த விமர்சனத்திற்கு காரணம். இந்த தோல்வியை ஒப்புக்கொள்ளுங்கள். வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இருக்காங்க. மிக்ஜாம் புயல் பற்றியும் அந்த புயலால் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு அவரோட பேச போகிறோம். வணக்கம் சார். வணக்கம் கபிரியல். ஸோ இப்போ மிக்ஜாம் புயலை பொறுத்தளவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சென்னை பார்த்தோன்னா முழுமையாக மீண்டு வரல. ஸோ இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் சில நாட்கள் ஆச்சு. இப்போ கவர்மெண்ட் எங்கெங்கெல்லாம் கரெக்டாக விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, எந்த இடத்துல சரியாக ஹேண்டில் பண்ணலை அப்படின்ற விஷயத்தை அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்குது. ஸோ இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குதுன்னா 3 ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா, லாங் டேர்மாக சில விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. 2015 ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃப்ளட் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணியிருக்கோமா, லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. 2வது, புயல் வருது அப்படின்னா புயலுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. மக்களை எவாக்குவேட் பண்ணுறதா இருக்கலாம், வாலண்டியர்ஸை கோஆர்டினேட் பண்ணுறதா இருக்கலாம். ஸோ அந்த புயலுக்கான ப்ரிப்பரேஷன்ஸை நம்ம கரெக்டாக பண்ணோமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. 3வதாக, புயல் இருக்கும்போது அந்த சிச்சுவேஷனை கரெக்டாக ஹேண்டில் பண்ணோமா, புயலை கரெக்டாக ஹேண்டில் பண்ணோமா, அந்த டேமேஜ் கண்ட்ரோல் கரெக்டாக பண்ணோமா அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. ஸோ இந்த 3 விஷயங்களையும் கரெக்டாக பண்ணியிருக்குமா சார்? முதல்ல சொன்னது லாங் டேர்ம் ப்ராஸ்பெக்ட்ஸ். அதாவது சென்னை மாதிரியான நகரங்களில் பெருமழை திடீரென்று, இனிமேல் மழை பருவகாலம் மாதிரி 2 மாதங்கள் 1 மாத காலம்லாம் மழை இருக்காது. ஒரு ஆண்டு மழை என்பது 1 மணி நேரத்தில் கொட்டி தீர்த்துவிடும். இதுதான் 2015 நாம் கற்றுக்கொண்ட பாடம். கிளைமேட் சேஞ்சுன்றது, குளோபல் வார்மிங்ன்றது இன்றைக்கி தலைகீழ உலகத்தையே புரட்டி போட்டுடுச்சு. இது வரைக்கும் நாம் கற்றுக்கொண்டது எல்லாத்தையுமே நம்ம டீலேர்ன் பண்ண வேண்டியிருக்கு அல்லது ரீலேர்ன் பண்ண வேண்டியிருக்குது. ஆகவே சென்னையோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது மாதிரியான மழைகளை இனிமேல் மழை வெள்ளத்தை தாங்குமா என்ன, அது வேறு விஷயம். 2000 புதன்கிழமை டிசம்பர் 6 ஹிந்து ஆங்கில நாளிதழில் வந்த தலையங்கம் எழுதுகிற மாதிரி, ஷேர்டு பிளேம், சைக்ளோன் மிக்ஜாம் அலோன் வாஸ் நாட் ரெஸ்பான்சிபிள் ஃபார் சென்னைஸ் ட்ரபிள்ஸ். ஸோ ஓவராலாக ரொம்ப அழகான ஒரு தலையங்கம். வெறும் இந்த சென்னை திடீரென்று பெய்த 2023 பெருமழை மட்டுமே வைத்து சென்னை நகரின் பிரச்சனைகளை நம்ம தீர்க்க முடியாது. நம்மோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெருமழையை தாங்குகிற மாதிரி இல்லை. குறிப்பாக நம்முடைய பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த மழையை தாங்குகிற மாதிரி இல்லை என்பது ரொம்ப வெட்கக்கேடான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு மழை பெய்யும் போது கரண்ட்டை கட் பண்ணுறதுன்றதெல்லாம் ரொம்ப ஓல்ட் டைப் ஆஃப் ஆட்டிடியூடு. ஏன்னா பவர் கேபிள்ஸ் உள்ளே போயிடும், தண்ணிக்குள்ளே போயிடும்னா அந்த லெவலில் தான் உங்கள் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. இவையெல்லாம் ரொம்ப லார்ஜர் இஷ்யூஸ். அப்புறம் உங்களுடைய முகத்வாரங்கள், கழிவு முகத்வாரங்கள், நீங்கள் இப்போ கடலில் போய் கலக்கக்கூடிய
ஆறுகள், சென்னை 4 ஆறுகள் இருக்குது, கொசஸ்தலை, கூவம், பக்கிங்ஹாம், அடையாறுக்கா. இந்த ஆறுகளோட ஹெல்த் என்ன, இந்த ஆறுகளோட தண்ணி ஓடுறது எவ்வளோ, இந்த ஆறுகளில் தண்ணி எவ்வளோ நிற்கிது, இவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. கடலில் போய் எவ்வளோ சேருது, கடலில் உள்வாங்குமா, இதெல்லாம் லார்ஜர் இஷ்யூஸ். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அப்புறம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடங்கள், எஸ்பெஷலி பள்ளிக்கரணையோட ஆக்கிரமிப்புகள்னு பார்த்தீங்கன்னா, ஓஷனோகிராஃபி இன்ஸ்டியூட் ஆஃப் இந்தியான்றது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு சயின்டிஃபிக் இன்ஸ்டிடியூஷன். இந்திய நிலப்பரப்பில் நதிநீர் படுகைகளில், நதிநீர் பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது, தடுப்பது குறித்து ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட அந்த நிறுவனமே ஒரு நீர்நிலையில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கு. இந்த வெக்கக்கேடு உலகத்தில் இந்தியாவை தவிர வேறு எங்கேயும் இருக்காது. 2015 இது விரிவாக எழுதப்பட்டது. இன்ஃபேக்ட் ரீடிஃபுல்ல நானே ஜெயலலிதா பீரியடில் 2015 சென்னை பெருவெள்ளத்தப்போ 2 கட்டுரைகள் அதை எழுதியிருக்கேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே இது ஒரு ஆஸ்பெக்ட், லாங் டேர்ம் சொல்யூஷன்ஸ். ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன்ஸ் இந்த இடத்துல எங்கே வந்து புயலுக்கு பிந்தைய அந்த மழை வெள்ளத்தை கையாளுறதுல 2015க்கும் இதற்குமான வித்தியாசம் என்பது, 2015 மிகப்பெரிய தவறு, ஜெயலலிதா உறங்க போனார். செம்பரம்பாக்கம் ஏரியை திறப்பதில் காலதாமதமானது, முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்ததால் பலர் இறந்து போனார்கள். அது மிகப்பெரிய ஒரு சோகம். அந்த மாதிரியான அவலம் வந்து நல்ல வேலையாக இந்த தடவை நடக்கலை. ஆனால் அந்த பீரியடில் நடந்த ஒரு பாசிட்டிவான விஷயம் இந்த பீரியடில் நடக்காதது. அந்த ஜெயலலிதாவுடைய அந்த உறக்கத்திற்கு பிறகு, செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து ஏற்பட்ட அந்த சோகத்திற்கு பிறகு, நிவாரணப் பணிகளில் குறிப்பாக உணவுப் பொட்டலங்கள் மற்றும் குடிநீர் வழங்குவதில் அந்த அரசு காட்டிய உத்வேகம், குறிப்பாக என்ஜிஓஸ் தன்னார்வலர்கள் மிகப்பெரிய அளவில் களத்தில் இறங்கி வேலை செய்தது என்பது அந்த 2015ஓட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அன்ஃபார்ச்சுனேட்லி 2023 இந்த புயலுக்கு பிந்தைய பெருமழை, புயல்னான்னு சொன்னாலும் பெருமழை, இது வந்து பெருமழைக்கு பிந்தைய, வெள்ளத்திற்கு பிந்தைய அந்த காலகட்டத்தில் உணவும், குறிப்பாக ஃபுட் பேக்கெட்ஸ் அண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் மக்களுக்கு விநியோகிப்பதில் அரசு தவறிவிட்டது. பெரிய அளவில் மக்கள் திங்கட்கிழமை அன்று 4ஆம் தேதி 5ஆம் தேதி உணவுக்கும், ஏன் இன்னைக்கு வரைக்கும் கூட, அதிலும் குறிப்பாக அந்த 2 நாட்கள் உணவுக்கும் 4, 5, 6 3 நாள் சேர்த்துக்கலாம். எஸ்பெஷலி 4th and 5th மிகப்பெரிய அளவுக்கு இன்னலுக்கு உள்ளானார்கள். ஃபுட் பேக்கெட்ஸையும் ட்ரிங்கிங் வாட்டரையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல அரசு தவறிவிட்டது, பெரிய அளவில் தவறிவிட்டது. நிர்வாகம் தொய்வடைந்து விட்டது என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. இதில் இவங்க பண்ண இன்னொரு பெரிய தப்பு, 2015 அம்மா உணவகங்கள் இருந்தது. அந்த தவறு ஜெயலலிதா அந்த செம்பரம்பாக்கம் ஏரி திறப்புக்கு பிறகு விழித்து கொண்டு, கிட்டத்தட்ட எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, ஒரு 15 நாட்கள் என்று நினைக்கிறேன், இலவசமாகவே அம்மா உணவகத்தில் உணவு போடப்பட்டது, சிற்றுண்டிகளும் உணவும் போடப்பட்டது. அது வந்து ஒரு ஷாக் அப்சர்வராக இருந்தது. ரிலீஃப் கேம்ப்ஸாகவும் அது ஃபங்க்ஷன் ஆச்சு. ஷாக் அப்சர்வராக அம்மா உணவகங்கள் இருந்தது. ஏன்னா இந்த பெருவெள்ளத்தில் அரசின் மீது வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அது உண்மையும் கூட, என்னென்னா நியாயமான குற்றச்சாட்டு, மழைக்கு பிந்தைய உணவு மற்றும் குடிநீர் விநியோகத்தில் அரசு பெரிய அளவில் தோற்று போய்விட்டது. கவர்மெண்ட் ஹஸ் ஃபெயில்டு மிசரபிளி. Unlike in 2015, wherein after that Sambarampakam release of water, relief work was speeded up. ஸோ இதில் இன்னொரு பெரிய தப்பு இவங்க பண்ணது என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ஜிஓஸை 2015 அதுக்கு பிறகு நிறைய ரோப்பின் பண்ணாங்க. இந்த மாதிரி என்ஜிஓஸை கடந்த 3 நாட்களாக களத்தில் இல்லை, நேற்று தான் கொஞ்சம் பேர் தென்படுறாங்க. இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர்ட்னஸில், ஃப்ளட் ப்ரிப்பேர்ட்னஸில் இவங்க முடிவு பண்ணியிருக்கணும். கண்ட்ரோல் ரூம் ஓப்பன் பண்ணுறாங்க, முதலமைச்சர் போய் பார்க்குறாரு, ஐஎம்டி டைரக்டர் பாலச்சந்திரனோட பேசுகிறாரு, அவையெல்லாம் பாராட்டுக்குரியவை. ஆனால் அதிகாரிகள் மட்டத்தில் என்ஜிஓஸை கோஆர்டினேட் பண்ணுறதை பற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை தமிழ்நாடு அரசு நிர்வாகம் கோட்டை விட்டு விட்டது. சார், இப்போ நீங்கள் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான். இப்போ ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டர் இந்த மாதிரி நடக்குதுன்னா அதை கரெக்டாக கையாளணும் அப்படின்றது ரொம்ப அவசியம். பட் என்ன பொறுத்தளவில் அதையும் தாண்டி சென்னை மக்கள் ஒவ்வொரு தடவையும் இப்படி ஒரு பெரிய மழை பெஞ்சதுன்னா இந்த மாதிரியான பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. எப்போ மழை பெஞ்சாலும் இந்த மாதிரி வெள்ளத்து நடுவில் தான் நம்ம வாழணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக நார்த் சென்னையெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பள்ளிக்கரணை வேளச்சேரின்னு பேசுகிறீங்க, நாங்கள் பல ஆண்டுகளாக இதை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு பெரிய மழை பெஞ்சதுன்னா நாங்கள் வெள்ளத்தில் தான் வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்குது, மழை தண்ணியில் தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் நமக்கு தேவை அப்படின்ற மாதிரி தோணுது. நம்ம இதே மாதிரி எப்படி கன்டினியூ ஆகிக்கிட்டே இருக்க முடியும்? ஒவ்வொரு மழைக்கும் இந்த மாதிரி தான் பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணுமா? அதைத்தான் நான் சொல்கிறேன் கேப்ரியல். ஒன்று லாங் டேர்ம் சொல்யூஷன், இன்னொன்று ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன். லாங் டேர்ம் சொல்யூஷன் நீங்கள் வந்து மழைக்காலம் முடிஞ்ச பிறகு பேச வேண்டியது. ஏற்கனவே இந்த அரசு, ஸ்டாலின் அரசு வந்த பிறகு ஜூன் 21 திருப்புகழ் கமிட்டின்னு ஒன்று போட்டது. திருப்புகழ்ன்றவர் யார்? குஜராத்தில் மோடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பல ஆண்டுகள் அவருக்கு தனிச் செயலராக இருந்த இந்தியாவின் திறமைமிக்க IAS அதிகாரிகளில் ஒருவர். திட்டமிடல்
மற்றும் பேரிடர் மேலாண்மையில் நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய அதிகாரி. நம்முடைய ஓய்வு பெற்ற தலைமைச் செயலாளர் இறையன்பு அவர்களுடைய மூத்த சகோதரர், அவர் தலைமையில் ஒரு குழுவை ஸ்டாலின் அரசாங்கம் 21 வந்த பிறகு போட்டது. அந்த குழு தன்னுடைய அறிக்கையை முதலில் இடைக்கால அறிக்கையை கொடுத்தது, பிறகு இறுதி அறிக்கையை கொடுத்து விட்டது. அந்த குழு அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று நமக்கு தெரியாது. யூசி பிளேம் கேம்ன்றதுக்குள்ளே நான் போகல. கண்டிப்பாக நான் வந்து யாரையும், அதாவது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் எந்த அரசையும் எந்த கட்சியையும் எந்த தலைவரையும் நான் விமர்சிக்க விரும்பவில்லை. பட் துரதிருஷ்டவசமாக நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிறதால, ரொம்ப ரொம்ப கேவலமாக இந்த விஷயத்தை வந்து அரசு கையாண்டு இருக்கிறது என்பதுதான் கள யதார்த்தம் எனும் பொழுது, வருத்தப்பட வேண்டிய உண்மை எனும் பொழுது, ஆட்சியாளர்கள் நோக்கி நாம் கேள்வி கேட்காமல் இருக்க முடியாது. ஏன்னா பிளேம் கேம் இல்லையே, நியாயமான கேள்வி தானே. இப்போ 2015 வந்த வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் அந்த மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, அப்பயும் ஒரு வித்தியாசமும் இல்லை, எக்ஸாக்ட்லி. அப்போ கேள்வி தானே கேட்கணும். அதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இன்று இந்த அரசுக்கு வால் பிடிக்கக்கூடிய, இந்த அரசின் ஜால்ராக்களாக மாறிவிட்ட, உள்நோக்கத்துடன் செயல்படக்கூடிய சிலர் சமூக இணையதளங்களில் குறிப்பாக வந்து இந்த விவகாரத்தில் இந்த அரசை கேள்வி கேட்பவர்களை தனிப்பட்ட முறையில் வசைப்பாடுவதும் கேரக்டர் அசாசினேட் பண்ணுவதும் ஒரு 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 பெரிய ட்ரெண்டாகவே உருவாகி இருக்கிற காரணத்தால் இதை நான் ஒரு கேவியட் மாதிரி போடுறேன். பேசுபவர்கள் பேசிவிட்டு போகட்டும், நம்முடைய மனசாட்சி தெளிவாக இருக்கிறது. நம்ம 2015 கேள்வி கேட்டோம், இன்றைக்கும் கேள்வி கேட்கிறோம். நீங்கள் கேட்ட கேள்வி என்பது லாங் டேர்ம் சொல்யூஷன் என்னன்னு நீங்கள் கேட்குறீங்க. லாங் டேர்ம் சொல்யூஷன் தேசிய அளவில் முடிவு பண்ண வேண்டியது, மாநில அளவில் அதிகமாக உத்வேகம் கொடுத்து பண்ணப்பட வேண்டியது. பெரிய அளவில் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் இதை நீங்கள் சமாளிக்க முடியுமானா அதற்கான பதில் இல்லை என்று தான் வர வேண்டும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இப்போ கவர்மெண்ட்டும் வந்து திருப்புகழ் கமிட்டி மாதிரி கமிட்டிஸை போட்டு பண்ணுறாங்க. ஆனால் 4000 கோடி நாங்கள் செலவு பண்ணோன்னு சொன்னாங்க. இப்போ எல்லார் வாயிலையும் வர வார்த்தை 4000 கோடி செலவு பண்ணேன்னு சொன்னீங்களே, எங்கே சார் போச்சுன்றது இயல்பான கேள்வி. அந்த கேள்வி தவிர்க்க முடியாது. இன்னொன்று, இந்த அரசு செய்த மிகப்பெரிய தவறு, எல்லா மந்திரிகளுமே, கிட்டத்தட்ட எல்லா மந்திரிகளுமே ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காது எவ்வளோ மழை பெஞ்சாலும்னு மிகப்பெரிய அளவில் வாய் சவடால் விட்டாங்க. ஆனால் இன்றைக்கி மழை பெஞ்சு நாரி போன பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்க, இது எங்களுக்கு முடியாதுங்க, ஒரு நாளைக்கு 50 சென்டிமீட்டர் பெஞ்சுனா 2 நாளைக்கு தான் 50 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பீரியடில் இந்த 2015 2 நாளில் சேர்ந்து பெஞ்சது கிட்டத்தட்ட வந்து 66 சென்டிமீட்டர் என்னமோ, சாரி, அதில் ஒரு நாளில் வந்து 48 சென்டிமீட்டர் பெஞ்சுது. இந்த முறை 2 நாளில் சேர்ந்து தான் 50 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குது. இந்த புள்ளி விவரங்களை கூட நீங்கள் விட்டுருங்க, அவங்க பீரியடில் அதிகமாக, இவங்க பீரியடில் அதிகமாக, இந்த சால்ஜாப்பெல்லாம் சரி உங்கள் பீரியடில் தாங்க அதிகம், நான் ஒத்துக்குறாங்க, அவங்கள விட உங்கள் பீரியடில் தான் அதிகம். ஆனால் நீங்கள் பேசின பேச்சு என்ன நம்பிக்கையை மக்கள் மனசில் ஏற்படுத்துச்சுன்னா, நான் எந்த முன்னேற்பாடும் செஞ்சுக்க தேவையில்லை, அரசாங்கம் எல்லா முன்னேற்பாடும் செய்து கொண்டது, அதனால் நம்ம எல்லாம் தப்பிச்சிடுவோம்னு நினச்சாங்க. ஆனால் கடைசியில் இப்படி வந்து நிற்கும்போது இது நம்ப வைத்து கைவிட்டது போல் ஆகிறது. இந்த பிரச்சனை எங்கே வருதுன்னா, பேசாத பேச்செல்லாம் பேசியதன் விளைவு. விடியல் அரசு, திராவிட மாடல், திராவிடியன் ஸ்டாக்கு, ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காது, எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் மழை பெஞ்சாலும் 4000 கோடிக்கு திட்டம் தீட்டிட்டோம், இப்படியெல்லாம் பேசிட்டு இன்றைக்கி சந்தி சிரித்த பிறகு ஊர் நாரின பிறகு நாங்கள் என்ன பண்ணுறது, 50 சென்டிமீட்டர் பெஞ்சதுனா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்றது. இந்த பேச்சு தான், காது வரைக்கும் வாய் கிழிந்த இந்த பேச்சு தான் இந்த விமர்சனத்திற்கு காரணம். இந்த தோல்வியை ஒப்புக்கொள்ளுங்கள். உங்கள் சக்திக்கு மீறியது என்பது உண்மை என்றாலும் அதை நீங்கள் கையாண்ட முறை என்பது, நான் இப்பயும் சொல்கிறேன், ஃப்ளட்டிங்கை விட மோசமானது ஃபுட் பேக்கெட்ஸையும் ட்ரிங்கிங் வாட்டரையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் 4 நாள் மக்களை தவிக்க விட்டது. ஒருவேளை நிஜமாவே தண்ணி தேங்காது, ஏன்னா நம்ம வாட்டர் ட்ரெயின்ஸ்லாம் நல்லா பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு இருந்தாங்களா கவர்மெண்ட்? அப்போ அது இன்னும் மோசம். அப்போ உங்கள் அசஸ்மெண்ட்டில் கோளாறு. எப்படி பார்த்தாலும் இது நிர்வாகத்தோட கோளாறுங்க. இது வந்து எக்ஸ்கியூஸே கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு 50 சென்டிமீட்டர் பிஞ்சுது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறதுன்றது வந்து உங்களோட கையால் ஆகத்தணும். ஏன்னா நீங்கள் அவ்வளோ பேச்சு பேசுனீங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காது, எவ்வளோ மழை பெஞ்சாலும் எத்தனை மந்திரி பேசுனாங்க, எத்தனை வீடியோஸ் வந்தது. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கவர்மெண்ட் பார்த்துக்கோ, நான் எதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுன்றாங்க. கடைசியில் வந்து இங்கே நிற்குது. இந்த நிலைமை 2015 இல்லைங்க. அந்த செம்பரம்பாக்கம் ஏரியா திறந்தாங்க, செத்து போனான். ஆனால் அதுக்கு பிறகு நிவாரண உதவிகள் என்பது நிறையா வந்ததுங்க. நான் பார்த்துருக்கேங்க, எவ்வளோ இடங்களில் வந்து ஃபுட் பேக்கெட்ஸு, ப்ரெட்டு, வாட்ரு, பிளாங்கெட்ஸு, எவ்வளோ பேர் வந்துக்கிட்டே இருந்ததுங்க. ஸ்டிக்கரை ஒட்டி கொடுத்தாங்க, நான் மறுக்கலைங்க. என்ஜிஓஸ் கொண்டு போனதை பிடிங்கிட்டு ஏடிஎம்கே ஸ்டிக்கரை, அம்மா முத்திரையை, ஜெயலலிதா ஸ்டிக்கரை ஒட்டினான். என்ஜிஓஸ் கொடுத்துட்டு போனாங்க, நீ யார் முத்திரை வேணா குத்துறா, ஸ்டிக்கரை கொண்டு போய் சேர்த்தா போதுண்டா. நீங்கள் எதுவுமே வரலையே. அதாவது நிர்வாகம் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும். சால்ஜாப்பு பேச்சு பேசுவதாலையும் விமர்சிப்பவர்களை தனிமனித தாக்குதலில் ஈடுபடுவதாலும் நீங்கள் தப்பிக்க முடியாது. மக்கள் மனம் வெதும்பி கிடக்கிறார்கள், இதுதான் உண்மை. மிகப்பெரிய உயர் அதிகாரிகள், அவங்களுக்கு வந்து நிவாரணங்கள் போய் சேரல, முடியல.
ஆகவே இது என்ன, இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கேப்ரியல், டெடிகேட்டடாக நமக்கு பவர் மினிஸ்டர், இபி மினிஸ்டர் இல்லை, மின்சாரத்துக்கென்று ஒரு தனியாக ஒரு அமைச்சர் இல்லை. அது மிகப்பெரிய அளவில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதற்கும் துண்டிக்கப்பட்ட மின்சாரம் மீண்டும் கொடுப்பதற்கும் பெரிய இடையூறாக இருக்கிறது. எப்படின்னா, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பவர் மேனேஜ்மெண்ட். அந்த பவர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அந்த பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய பாட்டில் நெக்ஸை கிளியர் பண்ணுறது. உங்களுக்கு தெரியும், செந்தில் பாலாஜி சிறைக்கு போன பிறகு 6 மாத காலங்களாக அடிஷ்னல் சார்ஜாக மின்துறையை வைத்திருப்பவர் நம்முடைய தங்கம் தென்னரசு. அவர் திறமையான மந்திரி தான், நான் தனிப்பட்ட முறையில் அவரை விமர்சிக்க விரும்பவில்லை. ஆனால் அவர் அடிப்படையில் ஒரு நிதியமைச்சர். அவரால் மின்சாரத்தை கூடுதலாக பொறுப்பை வைத்திருப்பது அவரால் சமாளிக்க முடியவில்லை. இந்த பெருமழை வெள்ளத்தில் மக்கள் இவ்வளவு தூரம் துயரப்பட்டு மின்சாரம் பல இடங்களில் 4 நாட்கள் 5 நாட்கள் பொறுத்து வந்ததற்கு காரணம் பவர் மினிஸ்ட்ரியோட இபி டிபார்ட்மெண்ட்டோட தோல்வி. அதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று, அதற்கு என்று ஒரு தனியாக ஒரு மந்திரி இல்லாதது. செந்தில் பாலாஜி அடிஷ்னலாக 2500 எம்ப்ளாயிஸ் டெம்பரரியாக நம்ம நியமிக்கணும், ஏன்னா இந்த பெருமழை வெள்ளம் வரப்போகுது அப்படின்னு அவர் முன்னேற்பாடோட அந்த ப்ராஜெக்ட்டுக்கு 2500 பேர் அப்பாயிண்ட் பண்ணணுன்னா ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கிளியர் பண்ணணும்னு ப்ரப்போசல் கொடுத்தப்ப அதை ஏற்றுக்கல தங்கம் தென்னரசு. ஏன்னா ஆஸ் அ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அதை அவரால் செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கி பவர் மினிஸ்டராகவும் ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவும் இருக்கும்போது அந்த இட் பிஞ்சஸ் ஹிம், அவரை இது கடிக்குது. ஏன்னா பவர் மினிஸ்டராக அவருக்கு ஆள் தேவை, ஆனால் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக அவருக்கு ஆள் ஒதுக்க முடியாது. இன்னொன்று, பல இடங்களில் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாசமாக போனதுக்கும் இந்த 6 மாத காலத்தில் எடுக்கப்பட வேண்டியதாக இருந்திருந்த சில நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் போனதற்கும் பவர் மினிஸ்டருக்கு பவருக்குன்னு ஒரு தனி மினிஸ்டர் இல்லாதது. நீங்கள் அடுத்த மாதம் குளோபல் இன்வெஸ்டார் மீட்டை நடத்துகிறீங்க சென்னையில், தமிழ்நாட்டுக்கு 1,00,000 கோடி வருது 2,00,000 கோடி வருதுன்னு பேசுவாங்க, பெரிய அளவில் விளம்பரப்படுத்திப்பாங்க. பவருக்குன்னு ஒரு டெடிகேட்டட் மினிஸ்டர் இல்லாமல் எப்படி சார் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் உள்ளே வரும்? வந்தாலும் அதால் என்ன பிரயோஜனம்? சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டை தூக்கி ஒரு பக்கம் வைங்க, அது கிடக்குது ஒரு பக்கம். இங்கே கால் கழுவுறதுக்கே தண்ணி இல்லை, 6 நாளாக 7 நாளாக பவர் இல்லை. இதுக்கு மினிஸ்டர் டெடிகேட்டடாக ஒரு மினிஸ்டர் இல்லைன்றது எவ்வளோ பெரிய விஷயங்க. அப்போ இந்த அரசு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத அரசாகத்தானங்க இருக்குது. நிச்சயமாக இப்படி ஒரு பெருமழை வெள்ளம் வரும் என்பது, இந்த ஆண்டு பெருமழைக்கான ஆண்டு என்பது நல்லா தெரியும். அரசாங்கம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக 1 மாதத்துக்கு முன்னாலேருந்தே வார்னிங் வருது. 1 வாரத்துக்கு முன்னாலே ஐஎம்டி சொல்லிட்டான் 4-5 வெளியில் வராதான்ட்டான். நீ ஒரு நாளில் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சரி பண்ண முடியாது. இந்த 6 மாதத்தில் என்ன பண்ணீங்க? கோட்டை விட்டீங்கல்ல. ஸோ தோல்விகளில் ஒன்று என்ஜிஓஸை கோஆர்டினேட் பண்ணாததுன்னா, லாங் டேர்ம் சொல்யூஷனில் ஒன்று பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீ மாடர்னைஸ் பண்ணாதது, அதை ஹெல் அண்ட் ஹெல்த்தியாக நீ வைக்கல. ஏன்னா இப்போ கவர்மெண்ட் லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக ப்ராப்பராக அவங்க இன்ஃப்ரா பில் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெள்ளம் வந்திருக்காது. ஆனால் இதில் சிக்கல் என்னென்னா, வெள்ளம் இப்போ கரெக்டாக கவர்மெண்ட் கையாண்டாங்கன்னா மக்கள் பெருசாக பாராட்ட மாட்டாங்க. வெள்ளமும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குன்னு மக்கள் பாட்டுக்கு அவங்க வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. கவர்மெண்ட்டுக்கு பெரிய பாராட்டுகள்லாம் கிடைக்காது. ஆனால் அது சைலண்ட் ஒர்க். அந்த ஒர்க்கை கரெக்டாக பண்ணால் மக்களுக்கு லாங் டேர்மாக பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்கணும். அந்த வேலையை தான் பண்ணணும், இன்ஃப்ராவை பில் பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்களுக்கு பெரிய பாராட்டுகள் அதனால கிடைக்காது. ஸோ இப்போ நான் கவர்மெண்ட்னு சொல்லும்போது ஏடிஎம்கே டிஎம்கே எல்லா கவர்மெண்ட்ஸையும் நான் சொல்கிறேன், பப்ளிசிட்டி பெருசாக கிடைக்கக்கூடிய விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, நிஜமாவே செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஃப்ரீயாக இந்த விஷயங்கள் தரோம், உங்களுக்கு இவ்வளோ பணத்தை தரோம், உங்களுக்கு இந்தந்த ஃப்ரிட்ஜு கிரைண்டர் இந்த விஷயங்கள்லாம் தரோம். இதெல்லாம் தரும்போது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் மக்கள்கிட்ட கொடுக்குறீங்க. அதை பண்ணும்போது மக்களுக்கும் எடுத்த உடனே பெரிய பெனிஃபிட்ஸ் வருது, சந்தோஷம் அவங்களுக்கு ஏற்படுது. ஸோ இதை பண்ணும்போது உங்களுக்கு அது ஓட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஆனால் நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணும்போது மக்கள் அதை பெருசாக ரெகனைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஸோ கவர்மெண்ட்டோட ப்ரையாரிட்டியே தவறான இடத்துல இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி. இது லாங் டேர்ம். நீங்கள் என்ன சென்ஸ் ரொம்ப ஃபிலசாபிக்கலாக போகிறீங்க. எல்லா கவர்மெண்ட்டும் தப்பு பண்ணிடுச்சு, அவனும் தப்பு பண்ணிட்டான், இவனும் தப்பு பண்ணிட்டான்னு சொல்கிறது மூலமாக இன்றைய ஆட்சியாளர்கள் இந்த கொடுமைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அந்த கடப்பாட்டிலிருந்து தப்பித்து போவதற்கு வழிவகுக்கிறீர்கள். 2 பிரச்சனை கேப்ரியல். ஒன்று லாங் டேர்ம் சொல்யூஷன், இன்னொன்று ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன். லாங் டேர்ம் சொல்யூஷன்ஸில் நீங்கள் சொன்னதெல்லாம் அடங்குது. த ஃபெயிலியர் ஆஃப் சக்ஸஸிவ் கவர்மெண்ட்ஸ், லேக் ஆஃப் விஷன், அது எல்லாம் லாங் டேர்ம் சொல்யூஷனில் வருது. சின்ன விஷயங்கள் நான் சொல்கிறது, சின்ன விஷயங்கள்னா இந்த அரசால் செய்யக்கூடிய விஷயங்கள். மழையை இந்த கவர்மெண்ட்டால் தடுக்க முடியாது. இன்ஃபேக்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் என்க்ரோச்மெண்ட்ஸை கூட இந்த கவர்மெண்ட்டால் பெரிய அளவில் கிளியர் பண்ண முடியுமானா எனக்கு தெரிஞ்சு முடியாது. ஏன்னா பள்ளிக்காரன மார்ஷில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எங்கே தூக்கி போடுவீங்க? நீங்கள்
அதே மாதிரி ஓஎம்ஆரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் எங்கே தூக்கி போடுவீங்க? அதான் இப்போ என்க்ரோச்மெண்ட்ஸை கிளியர் பண்ணுவோம்னு நம்ம சொல்லும்போது இப்போ அவங்கெல்லாம் கவர்மெண்டோட பெர்மிஷனோட இப்போ கரண்ட் பில் பே பண்ணிட்டு இருக்காங்க, டாக்ஸ் பே பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாக்ட்லி, அதெல்லாம் நான் சொல்ல வரேன். அப்போ அந்த ப்ராப்ளம் கிளியர் பண்ண முடியாது. பட் நான் என்ன சொல்கிறேன், இன்ஃபேக்ட் அவங்கள கூட நம்ம குற்றம் சொல்ல முடியாது. யார் அதுக்கு அனுமதி கொடுத்தாங்களோ ஆமாம், அப்படி போனீங்கன்னா அது வால் பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கும். உங்களால் செய்ய முடிஞ்ச விஷயங்கள், இப்போ நான் சொன்ன விஷயங்கள் இல்லையா, கோஆர்டினேஷன் ஆஃப் என்ஜிஓஸ், சிம்பிள் மேட்ரு. அது உங்களால் செய்ய முடியாதா? ஒரு 100 போட்டை அரேஞ்ச் பண்ண முடியாதா? என்ஜிஓஸை கோஆர்டினேட் பண்ண முடியாதா? அவங்கள வாக்கி டாக்கி யூனிட்ஸோடு அவங்கள லிங்க் பண்ண முடியாதா? ஏன்னா கண்டிப்பாக மொபைல் டவர்ஸ் ஃபெயிலியர் ஆகும்னு தெரியும். அதே மாதிரி இபிக்குன்னு ஒரு டெடிக்கேட்டட் மினிஸ்டர் போட முடியாதா? இதெல்லாம் உங்களால் ஆன்டிசிபேட் பண்ண முடியாதா? எங்கே கோட்டை விட்டீங்க? ஆகவே இது அதாவது எப்படி சொல்கிறதுனா, பெரிய பெரிய வார்த்தைகளை சொல்லி எல்லாரும் தப்பு பண்ணிட்டான், லாங் டேர்ம் சொல்யூஷன்னு சொல்லி இன்றைய ஆட்சியாளர்கள் தப்பித்துக் கொள்வதற்குத்தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் உதவும். நீங்கள் பெரிய அளவில் பேச்சு பேசுனீங்க. எடப்பாடி பீரியடில் கூட, ஜெயலலிதா பீரியடில் கூட அவங்க இப்படிலாம் வாய விடலை. ஒரு சொட்டு தண்ணி தேங்காது, எவ்வளோ மழை வந்தாலும் தாங்கணும், எத்தனை மந்திரி பேசுனாங்க. இப்போ எங்கே போனாங்க எல்லாரும்? இது எவ்வளோ பெரிய தவறு. நீங்கள் தானே நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்க. இதை கேட்பானா? கேட்க மாட்டானாங்க. 6 நாளாக சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, சாலை மறியல் பண்ணுறவங்களை நீ லட்டிச்சார்ஜ் பண்ணி கலைக்கிற. உணவு பொட்டலங்கள், போடப்பட்ட உணவு பொட்டலங்களை, கொடுக்கப்பட்ட உணவை, இலவச உணவு, விலையில்லா உணவை சாப்பிட்டா கழிப்பறைகளை உபயோகப்படுத்தியிருக்க வேண்டும் என்று சாப்பிடாமல் பட்டினி கிடந்தவர்கள் இருக்கிறார்கள். தினமலரில் எழுதுறான். அவன் ஒருத்தன் தாங்க கரெக்டாக எழுதுறான். மற்ற விஷயங்கள் அவனோட பாலிசியும் அவனோட பாலிட்டிக்ஸும் வேறங்க. ஆனால் இந்த விஷயத்தை அவன் ஒருத்தன் தாங்க ஒழுங்காக எழுதுறான். மீடியா அண்டர் ரிப்போர்ட்டிங் த டெல்யூஜ், த டிசாஸ்டர் இன் சென்னை. டைம்ஸ் ஆஃப் இந்தியா மொள்ளமாக இப்போ எழுத ஆரம்பிக்கிறான். நேற்று எழுதுனா இன்றைக்கி பாடி கவுண்ட் ஸ்டார்டட் கோயிங் அப். இறந்தவர்கள் எண்ணிக்கை கூடுது. 17 இருந்தது, 22 ஆயிருக்குது. சிம்மரிங் ஆங்கர்னு இன்றைக்கி எழுதுறான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் தினமலரும் தான் உண்மையான பிக்சரை, எஸ்பெஷலி தினமலர் தான் உண்மையான பிக்சரை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்குறான். மீடியா அண்டர் ரிப்போர்ட் பண்ணுது. ட்ரெடிஷ்னல் மீடியா, நாட் சோஷியல் மீடியா. பெரும்பாலான தொலைக்காட்சி சேனல்களும் அச்சு ஊடகங்களும் அங்கே எப்படி டெல்லியில் மோடி காலடியில் விழுந்து கிடக்குதோ, இங்கே இவங்க இந்த ஆட்சியாளர்கள் காலடியில் விழுந்து கிடப்பதால் இவ்வளோ பெரிய ஒரு டிசாஸ்டரை மீடியா அண்டர் ரிப்போர்ட் பண்ணுது. அண்டர் ரிப்போர்ட் பண்ணுறது கவர்மெண்ட்டுக்கே ஆபத்து. ஏன்னா எங்கே தவறு நடக்குதுன்னு உண்மையாக வேலை செய்யக்கூடிய சில அதிகாரிகளுக்கும், ஏன் முதலமைச்சருக்கே கூட, நான் முதலமைச்சரின் நோக்கத்தை சந்தேகப்படவில்லை, ஆனால் உண்மையாக போய் சேர வேண்டிய தகவல்கள் சேரவில்லை. முதலமைச்சர் தொகுதியில் நிலைமை ஆபத்தாக இருக்குங்க. பல பகுதிகளில் முதலமைச்சர் தொகுதியிலே 4-5 நாட்களாக மின்சாரம் இல்லை, உணவு இல்லை. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர், நான் ஒத்துக்கிறேன். பட் நீங்கள் என்ஷூர் பண்ணணும் இல்லையா? ஒரு நாளில் என்க்ரோச்மெண்ட்ஸை கிளியர் பண்ண முடியாது, இவ்வளோ பெரிய மழையை உங்களால் தடுக்க முடியாது, நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன். பட் ஃபுட் அண்ட் மெடிசனை, ஃபுட் அண்ட் வாட்டரை என்ஷூர் பண்ண முடியும் உங்களால். கோட்டை விட்டீங்க. மினிஸ்டர், ஒரு பவருக்குன்னு டெடிக்கேட்டட் மினிஸ்டர் இருக்கணும், அதை நீங்கள் செய்யலை. அம்மா உணவகங்கள் மாதிரி ஷாக் அப்சர்வர்ஸ், முதல்ல என்ன சொன்னீங்க, கலைஞர் உணவகம்னு சொன்னீங்க, அதையா செஞ்சு தொலைச்சிருக்கலாம்ல. எப்படி இருக்குது? டெப்ளிட்டேட்டடாக இருக்குது. இந்த 2.5 வருஷத்தில் இந்த கவர்மெண்ட் பண்ண இன்னொரு ரொம்ப அவலமான வேலை, திஸ் கவர்மெண்ட் allowed it to have a slow death. அது என்ன ஷேப்பில் இருக்குன்னு நீங்கள் போய் பாருங்கள். இருக்குது, ஒன்றை கூட மூடல. நேற்று கூட வேற ஒருத்தர் கேட்டார், அம்மா உணவகம் டிசாஸ்டர்ஸ் ரொம்ப டெப்ளிட்டேட்டட் ஸ்டேட்டஸில் இருக்குன்னு, என்ன ஸ்டாட்டிஸ்டிக் இருக்குனார். ஒவ்வொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் வேணாம் சார், உள்ளங்கை பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. யூ கோ அண்ட் விசிட். எல்லாரும் சென்னையில் தான் இருக்கும். 2015 அது ஒரு ஷாக் அப்சர்வராக இருந்தது. இந்த தடவை அதையும் ஒழிச்சிங்க. நீங்கள் எங்கெல்லாம் தப்பு பண்ணீங்க, ஃபால்ட் லைன்னு நான் சொல்கிறேன். ஆகவே அரசு பெரிய அளவில் தோல்வி அடைந்து விட்டது, இதை ஒத்துக்கோங்க. வருங்காலங்களில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு அது இது உதவும். மாறா பூசி மெழுகிறதுக்கும், விமர்சிப்பவர்களை இழிவுபடுத்துவதற்கும், விமர்சனங்களை தடுப்பதற்கும், அந்த நெரேட்டிவையே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நினச்சிங்கன்னா, ஐம் சாரி, யாராலும் இந்த அரசை காப்பாற்ற முடியாது. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இடிப்பாறை இல்லை ஏமராமண்ணன், கெடுப்பார் இல்லானும் கெடுனா. இந்த விமர்சனங்கள் எல்லாமே உங்கள் கவனம் பூரா இன்றைக்கி இந்த கவர்மெண்ட்டு ப்ளஸ் டிஎம்கே இவங்களோட ஐடி விங்கு, குறிப்பாக இவர்களுடைய கவனம் முழுவதும் நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறதுல தான் இருக்கே ஒழிய ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ணுறதில்ல. இல்லை, யூ ஆர் ஃபைட்டிங் த சிம்டம்ஸ், நாட் த டிசீஸ். எவனா 4 பேர் எழுதிட்டானா அவனை பற்றி அவதூறாக பேசுறது, வீடியோ போடுறது தான் உங்களுக்கு நோக்கமாக இருக்க ஒழிய என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஒரு சினிமாக்காரன் ஏதோ பேசிட்டான், அவனுக்கு உரிமை இல்லையா? இதைத்தான் நாங்கள் மோடியை எதிர்த்து பேசுகிறவங்கள சங்கிங்க அசிங்கப்படுத்துகிறாங்க. விஷாலு ஒரு வீடியோ போட்டார், சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமை இல்லையா? அது 7 தலைமுறை அவரை தோண்டி திட்டினா இதெல்லாம் உருப்புறதுக்கு வழியாது. ஆஸ் அன் ஆக்டர்
ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் அவருக்கு உரிமை இல்லையா அதை பற்றி பேசுகிறதுக்கு? என்ன தேனும் பாலும் ஓடுதா? நீங்கள் பேசின பேச்சுக்கும் களத்தில் இருக்க நிலவரத்துக்கும் சம்மந்தமே இல்லையே சார். ஒரு சொட்டு தண்ணி வராதுன்னு பேசாத மந்திரி கிடையாது. 7 நாளாக நாரி கிடக்குது சிட்டி. ஒரு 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 கலைஞன் அதை பற்றி பேச மாட்டானா? இத்தனைக்கும் ரொம்ப சாஃப்ட் வேர்டில் அவர் பேசினார். அதுக்கு என்ன பேச்சு பேசுகிறீங்க? ஸோ உங்கள் கவனம், ஆளும் தரப்பினரின் கவனம் என்பது, ஆளும் கட்சியின் கவனம் என்பது, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய 10,000 ஐடிவிங்க வச்சுருக்கீங்கல்ல, அதை வச்சுக்கிட்டு நீங்கள் நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறதுல இருக்குது. ஐம் சாரி, தோத்துக்கிட்டு இருக்கீங்க பெரிய அளவில். அடுத்த தேர்தலில் எதிரொலிக்கும் சார். அதான் சார் இதில் வருத்தப்பட வேண்டிய உண்மை. இப்போ ஒன்று சொன்னீங்க, இப்போ மீடியா வந்து இந்த விஷயத்தை சரியாக ரிப்போர்ட் பண்ண அண்டர் ரிப்போர்ட்டிங்ன்ற விஷயம் சொன்னீங்க இல்லையா? ஸோ இப்போ அதோட சேர்த்து இன்னொரு குற்றச்சாட்டு என்ன மக்கள் வைக்கிறாங்கன்னா, நார்த் சென்னையில் ஏகப்பட்ட பாதிப்புகள் இருக்குது, பட் அந்த விஷயத்தை பெருசாக மீடியா கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க. மோஸ்ட்லி பள்ளிக்கரணை, வேளச்சேரி இந்த மாதிரி சில ஏரியாஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நாங்களும் மக்கள் தானே, எங்களை ஏன் புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கோவம் அந்த சைடில் மக்களுக்கு இருக்குது. ஸோ அது ஏன் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? இது ஒரு சீரியஸ் ப்ராப்ளம். இன்ஃபேக்ட் நான் சொன்னேன் இல்லையா, லயோலாவில் அந்த டேலாங் செமினார் நடந்ததுன்னு. அப்போ அது சம்மந்தமான சில தரவுகளை திரட்டக்கூடிய முயற்சியில் இருக்கும்பொழுது இந்த பிரச்சனை வந்து உலகம் பூராவுமே இருக்குது. அதாவது வந்து பர்டிகுலர் ஜியோகிராஃபிக்கல் ஏரியா முக்கியத்துவம் அதிகமாகவும், இன்னொரு ஏரியா வந்து அதற்கான முக்கியத்துவம் குறைவாக இருக்கிறதுன்றது எல்லா ஊர்லேயுமே இருக்குது. இன்ஃபேக்ட் தமிழகத்தை பற்றி ஆய்வு செய்தவர்கள், குறிப்பாக சென்னை பற்றி ஆய்வு செய்தவர்கள் காலகாலமாக கடந்த பல ஆண்டுகளாக, 30-40 ஆண்டுகளாகவே எப்பொழுதெல்லாம் வெள்ளம், பெருவெள்ளம், புயல், இந்த மாதிரியான சீற்றங்கள் வருகிறதோ, இன்ஃபேக்ட் ஈவன் சுனாமியில் கூட அதிகப்படியான முக்கியத்துவம் தென் சென்னைக்கும், குறைந்த முக்கியத்துவம் வட சென்னைக்கும் கொடுக்கப்படுவது என்பது காலகாலமாக இருந்து கொள்ள இருக்குது. அது வந்து தெளிவாக பார்த்தீங்கன்னா வந்து இது உலகம் பூராவுமே இருக்கக்கூடிய விஷயம். அது எதுலேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, டு பி ஃப்ராங்க் வந்து இந்த தென் சென்னையில் இருக்கக்கூடிய தென் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களில் வசதியானவர்களுடைய சோஷியல் ஸ்டேட்டஸ் ஒரு பக்கம்னா, வட சென்னையில் சோஷியல் ஸ்டேட்டஸோடு இருக்கவங்க ரொம்ப கம்மி, ப்ளஸ் அவருடைய சாதிய பின்புலங்கள், இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லலாம். ஸோ இது காலகாலமாக இருக்குது. அதனால தான் என்ஜிஓஸை ரோப்பின் பண்ணும்பொழுதும், ஈவன் கவர்மெண்ட் எய்டை நீங்கள் வந்து ரோப்பின் பண்ணும்பொழுதும் யூனிஃபைடு கமாண்ட் வேணுன்றது. கண்டிப்பாக உதவி செய்ய முன் வருகிற ஒரு தன்னார்வலர், ஒரு என்ஜிஓ அல்லது அரசு தானே போய் ஒரு இடத்துல உதவியை கொடுப்பது என்பது அனுமதிக்கக்கூடாத ஒரு விஷயம். ஏன்னா அவன் இன்வேரியபிளி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தாங்க, 10ல் 7 பேர் வந்து திருவான்மியூருக்கு போகணுன்னு விரும்புகிறான், 3 பேர் தான் எண்ணூருக்கு போகணுன்னு விரும்புகிறான். இது இருந்தது, இன்ஃபேக்ட் நான் ப்ரெசென்ட் பண்ண பேப்பரில் இது இருந்தது. 10ல் 7 பேர் திருவான்மியூருக்கு போகணுன்றான், 3 பேர் தான் எண்ணூருக்கு போகணுன்றான். ஒருத்தன் தான் அந்த 3ல் 1 தான் அதிகபட்சம் திருவல்லிக்கேணி, இந்த நடுக்குப்பம், அந்த மாதிரியான நொச்சிக்குப்பம், அந்த மாதிரியான பகுதிகளுக்கு. ஓவர் 70% தே ப்ரிஃபர் சவுத் சென்னை. இதற்காகத்தான் நாம் ரிலீஃப் மெட்டீரியல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் கோஆர்டினேஷனோட ரோல்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். எதனாலனா அவங்க முன்னாலேயே ஒரு சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க கேப்ரியல். அதாவது ஒரு ப்ரொக்னாசிஸ் வருது, இப்படி நடந்ததுன்னா இப்படி நடக்கும், இவ்வளோ மழை பெஞ்சதுன்னா அதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2015 ஒரு விதத்தில் மன்னிக்கலாம். ஏன்னா 2015க்கு முன்னால் அத்தகைய பெருமழை வெள்ளம் எப்போ வந்துன்னா 1918 வந்தது. ஸோ கிட்டத்தட்ட 97 ஒரு நூற்றாண்டு வந்து நாம் அதை சந்திக்கலை. அதனால் 2015 வந்து இட் வாஸ் அ நியூ எக்ஸ்பீரியன்ஸ். பட் இப்போ நமக்கு அனுபவம் இருக்குது. 2015 2016லேயும் ஒரு வெள்ளம் வந்தது, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ 23ல் இருக்கோம் நம்ம. ஸோ நமக்கு வந்து ஒரு முன்னுதாரணம் இருக்குது. இன்னொரு விஷயம், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் இட்ஸ் அ சயின்ஸ். உங்களுக்கு தெரியும், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் இப்போ எம்ஃபில் PhD எல்லாம் பண்ணுறோம். கவர்மெண்ட்டே வந்து நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் ஒன்று வச்சுருக்கு, ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் SDRFன்னு ஒன்று வச்சுருக்கோம், அதுக்கு ஃபண்டெல்லாம் கவர்மெண்ட்டு அலாட் பண்ணுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இஸ் அ சயின்ஸ். சயின்ஸுன்னும் போது உங்களோட விருப்பத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அதுக்குன்னு இருக்கக்கூடிய ப்ரிஸ்கிரைப்டு நார்ம்ஸ் படி தான் நீங்கள் அந்த சப்ஜெக்ட் அப்ரோச் பண்ணணும். ஏன் நார்த்து சென்னை நெக்லெக்ட் ஆகுது, சவுத்து சென்னை ப்ரிஃபர் ஆகுதுன்னா இப்போ நான் சொன்ன காரணங்கள் தான் அதுக்கு. இந்த இடத்துல தான் நாம் கோஆர்டினேஷனை பற்றி பேசுகிறோம். இந்த கவர்மெண்ட்டு கண்ட்ரோல் ரூமை பிளான் பண்ணாங்க. சிஎம்ஏ போய் கண்ட்ரோல் ரூமில் உட்காந்து IMD டைரக்டர் பாலச்சந்திரன்கிட்டலாம் பேசினார். நல்ல விஷயம், பாராட்டத்தக்க விஷயந்தான். ஆனால் ஐ திங்க் அதிகாரிகள் மட்டத்தில் கோட்டை விட்டுட்டாங்க, கண்டிப்பாக கோட்டை விட்டுட்டாங்க. நீங்கள் ஃபண்டமெண்டல் இஷ்யூ ஆஃப் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ரிலீஃப் வந்து கோஆர்டினேஷன். நம்மக்கிட்ட இருக்குது எல்லாமே, கோஆர்டினேஷன் இல்லை. ஒரு போட்டை வந்து உங்களால் ஒரு 50-100 போட்டை, குறைஞ்சது 50 போட்டை ஃப்ளட் ஏரியாஸில் வந்து டெப்ளாய் பண்ண முடியாதா? SDRF NDRF டீம்ஸை வச்சுக்கிட்டு வித் ஈச் வாக்கி டாக்கிஸ் வித் NGOs
நிறைய என்ஜிஓஸ் இருந்தாங்க வேலை செய்கிறதுக்கு, இந்த தடவை அவங்கள என்கரேஜ் பண்ணலங்க. மீறி போனால் கட்சிக்காரன் அடிப்பான், ஏன்னா அவன் இப்போ கிரெடிட் எடுத்துகிட்டு போகிறான்னு. 4வது நாள் தானே அங்கே முதலமைச்சர் சொல்கிறாரு தன்னார்வலர்கள் விருப்பப்பட்டால் வந்து சேர்ந்து கொள்ளலாம். அது எப்படிங்க அது? நீங்கள் முதல்லையே அவங்கள ரோப்பின் பண்ணியிருக்கணும், உங்கள் ஆஃபீஸர்ஸோட நீங்கள் அவங்கள வந்து லிங்க் பண்ணியிருக்கணும். ஏன்னா நிச்சயமாக கவர்மெண்ட்டால் மட்டும் இதை சமாளிக்க முடியாது, நான் அதை ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக எந்த கவர்மெண்ட்டு மட்டுமே, நோ கவர்மெண்ட் அலோன் கேன் ஹேண்டில் அ மேஜர் டிசாஸ்டர் லைக் திஸ். அதுக்கு தான் நம்ம என்ஜிஓஸை கொண்டு வரோம். என்ஜிஓஸ் தயாராக இருக்காங்க, கூப்பிட்டே அவங்கள பேசலையேங்க. எங்கே பேசுனாங்க? இந்த ப்ரிப்பேர்ட்னஸ் இருக்கு இல்லையா, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டோட ப்ரிப்பேர்ட்னஸில் முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் வந்து நெகோஷியேட்டிங் இல்லை, டிஸ்கஸிங் வித் என்ஜிஓஸ். அவன் தயாராக இருக்கான், கை காசு போட்டு வரது கூட தயாராக இருக்கான். நீங்கள் அவங்கள அழைச்ச பேசலை. 4வது நாள் அன்ஃபார்ச்சுனேட்லி முதலமைச்சர் அவங்க வந்தால் வேணும்னா வந்து ஜாயின் பண்ணிக்கலான்றாங்க. இது இப்படிப்பட்ட அணுகுமுறையால் பாதிப்பு ஏற்பட்ட பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே இந்த நெக்லெக்ட் ஆஃப் நார்த் சென்னைக்கும் சவுத் சென்னைக்குமான பதில் இது தான். கோஆர்டினேஷன் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வந்து நடக்காது. அதான் அந்த இதில் நான் படிக்கும்போது ஆய்வறிக்கையில் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பர்ட் சொன்னது என்னென்னா, ஒரு பிஸ்கட் பேக்கெட்டை கூட ஒரு என்ஜிஓ தனியாக போய் தான் விரும்பின இடத்துல கொடுக்க நீ அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா விரும்பினதை கொடுக்கறது கிடையாது டிசாஸ்டர் ரிலீஃபு. யாருக்கு தேவையோ அவனுக்கு கொடுக்கறது தான் டிசாஸ்டர் ரிலீஃப். தேவைப்படுறவனுக்கு கொடுக்கறது தான் உன்னோட உதவி. நீ கொடுக்குற உதவி என்பது தேவைப்படுறவனுக்கு தான் போய் சேரணுமே தவிர உனக்கு விருப்பப்படுறவனுக்கு கிடையாது. அது நார்மல் டைம்ஸில், டிசாஸ்டர் டைமில் அது கிடையாது. ஸோ இதெல்லாம் ஃபண்டமெண்டல் லெசன்ஸுங்க. எவ்வளோ நாள் இந்த 2000 இன்ஃபேக்ட் கேப்ரியல் 2015 இல்லை கேப்ரியல் கட் ஆஃப் டேட் நமக்கு 2004 சுனாமி. 2004க்கு பிறகு இந்த 19 ஆண்டுகளில் எவ்வளவு முறை தமிழ்நாட்டில் எத்தனை பள்ளிக்கூடங்கள், எத்தனை பல்கலைக்கழகங்களில், எத்தனை கல்லூரிகளில், எத்தனை அரசு சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பற்றி எவ்வளவு செமினார் நடந்திருக்கு, எத்தனை விதமான கருத்தரங்கங்கள், கரிக்குலம்ஸ், எத்தனை விதமான சிம்போசியம்ஸ் நடந்திருக்குது. அப்படி நடந்து இவ்வளோ கோட்டை விடுறாங்கன்னா ஐம் சாரி, தெர் இஸ் சம்திங் சம்வேர் சீரியஸ்லி ராங் இன் தீஸ் கவர்மெண்ட்ஸ் ஆட்டிடியூடு. ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு இந்த அரசு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் அணுகிறதுல இருக்குது. ஐ திங்க் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு வரும் காலங்களில் ஸ்டாலின் அரசு தன்னுடைய தவறுகளை திருத்தி கொள்ளுமே ஆனால் அது தமிழ்நாட்டுக்கும் நல்லது, திமுகவுக்கும் நல்லது, முதலமைச்சருக்கும் நல்லது. இப்போ சொன்னது எல்லாத்தையுமே குறைகளாக திமுக நண்பர்கள் அல்லது திமுக ஆதரவாளர்கள் குறைகளாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதெல்லாம் வந்து எல்லாருக்குமான வார்த்தைகள். இது பர்சனலாக நம்ம யாரையும் பழி சொல்கிறதுலையோ குறை சொல்கிறதுலையோ எந்த லாபமும் எனக்கு கிடையாது. எனக்கு என்ன லாபம் இருக்க போகுது? பட் இஷ்யூஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்குது. மிகப்பெரிய அளவில் நம்பிக்கைகளை கொடுத்த திமுக அரசு அந்த நம்பிக்கைகள் பொய்த்து போன காரணத்தால் இன்றைக்கு மக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் எனக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றம். கண்டிப்பாக இந்த அரசு தான் சாதிக்க வேண்டிய இவர்கள் சாதிப்பார்கள் என்று நம்பி இருந்தேன். அந்த நம்பிக்கை பொய்த்து போயிருக்கிறது. வரும் காலங்களில் இவர்கள் தங்களுடைய பாதையை திருத்தி கொண்டால் அது தமிழ்நாட்டுக்கு நல்லது. இது வந்து அவர்கள் இது எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்தது. ரொம்ப நன்றி சார், உங்கள் பிஸியான டைமில் அருமையான ஒரு பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றி. நன்றி கேப்ரியல். பட்டுன்னா பச்சை பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சை பாஸ் சில்க்ஸ். வெளிநாட்டில் மருத்துவம் சார்ந்த வேலை வாய்ப்புகள் மற்றும் பயிற்சிகளுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள் யார்கோட் இன்டர்நேஷனல்.